ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துருவாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்ன பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆன் கொடுத்துருப்பாருங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண சொல்லி ஒரு கமெண்ட்டில் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் எப்போ நான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் பொடியில் எடுத்திருக்கேன், மஞ்சப்பொடி எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து சும்மா ஒரு குச்சி, ஒரு புல் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு ஒரு புல் வகையை சேர்ந்த ஒரு புல் ஒன்று எடுத்திருக்கேன். இதெல்லாம் மூக்குக்குள்ளே போட போகிறேன். போட்டு நம்மளுக்கு தும்மல் வருதான்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் பொடி எடுத்துருக்கோம். இந்த மிளகாய் பொடியை இப்போ நான் மூக்குக்குள்ளே வைக்கிறேன். சாரி, ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன், தும்மல் வருதான்ட்டு பார்க்கலாம். அப்போ ஒரே ஒரு பிஞ்சு எடுத்து வச்சோடனே சாமா 2 தும்மல் வந்துடுச்சு. 2 தும்மல் வந்துடுச்சு. மறுபடியும் வருது. லைட்டாக அப்படி வச்சோடனே வந்துருச்சு. அப்படியே பயங்கரமாக எரியுது, மூக்கெல்லாம் பயங்கரமாக எரியுது. ஸோ ரொம்ப காரமான மிளகாய் பொடி தான் போல இருக்குது. நான் சும்மா இதில் இல்லாமல் வரப்போகுது, நம்ம இந்த புல் மூக்குகளை விட்டால் தான் வரும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு இதுலேயே 2 தும்மல் வந்துருச்சு, மிளகாய் பொடி. அடுத்து மஞ்சள் பொடி. ஓகேவா? மஞ்சள் பொடி போட்டு பார்க்குறேன் வருதான்ட்டு, மூக்குகளை போட்டால் வருமான்ட்டு. உள்ளே போகுது, ஆனால் வரல. மஞ்சள் பொடியில் வரல, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மிளகாய் பொடியில் வந்துருச்சு. ஸோ மஞ்சள் பொடியில் அப்படியே மஞ்சள் பொடியில் வரல. ஓகேவா? மிளகாய் பொடியில் வந்து மிளகாய் அப்படியே ஒரு காரம் போல இருக்குது. ஸோ அதனால் மிளகாய் பொடியில் பயங்கரமாக வந்துருச்சு. 2 தும்மல் வந்துருச்சு. மஞ்சள் பொடி போடுறேன், வரல. இந்த மஞ்சள் பொடியில் வந்து நம்ம இந்த தலையில் சளியில் பிடிக்கும் போது கூட இந்த மஞ்சளை சுட்டு மூக்கில் ஸ்மெல் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ கூட வந்து நம்மளுக்கு தும்மல் வரும், இந்த தண்ணியெலாம் வெளியில் வரும் அப்படி சொல்லிட்டு. நான் மஞ்சள் பொடியில் வரல. எனக்கு மஞ்சள் பொடி நான் ஸ்மெல் பண்ணேன், வரல. மூக்குக்குள்ளே போட்டேன், வரல. ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த மிளகாய் பொடியிலே ஃபஸ்ட்டு எடுத்தோம் நல்ல காரம், அதில் 2 தும்மல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறம் மஞ்சள் பொடி வச்சோம். மஞ்சள் பொடி தான் வரல. மஞ்சள் பொடி நல்லா ப்ரீத் ஸ்மெல் பண்ணி பார்த்து வரல. ஓகேவா? அடுத்து ஒன்று இருக்குது, புல் இருக்குது. புல்லை மூக்குக்குள்ளே விடணும். இதுதான் அந்த புல். இது எங்கேயோ தோட்டத்துலேருந்து ஒரு புல் ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம். ஓகேவா? இது இப்போ நான் மூக்குக்குள்ளே விட்டு தும்மல் வருதான்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? கூசும் இல்லையா, கூசும் போது தும்மல் வரும் இல்லையா, பாப்பமா? ரெண்டு தடவை விட்டு பார்த்தாச்சு. அப்படியே இந்த கண்ணெல்லாம் அப்படியே கலங்குது. பட் வந்து தும்மல் வரல. சேலஞ்ச் பண்ணும் போதெல்லாம் தும்மல் வர மாட்டேங்குது. யாராவது ஏதாச்சும் நல்ல காரியம் பேசிகிட்டு இருக்கோம் வரும் பாருங்கள், அப்போ திட்டுவாங்க பாரு, தும்மி தொலையுது அப்படின்னு. அப்பெல்லாம் வருது. இப்போ ஓகே, ஃபைனலாக வருதுட்டு விட்டு பார்க்கலாம் தும்மல் வருதான்ட்டு.
இது உள்ளே விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கிட்ட நோஸ் கிட்ட இந்த இடத்துக்கிட்ட போகும்போது கூசுது. கூசுனோன்னா அப்படியே கண்ணு கலங்கி கண்ணில் தான் தண்ணி வருது, கண்ணு தான் எரியுது. தும்மல் வரல, இதுலேயும் தும்மல் எனக்கு வரல. மிளகாய் பொடியில் மட்டும்தான் வந்துச்சு. இப்போ இந்த ஸ்னேசிங் சேலஞ்சுக்காக 3 பொருள் எடுத்தோம். மிளகாய் பொடி எடுத்தோம், மஞ்சள் பொடி எடுத்தோம், புல் எடுத்தோம். மிளகாய் பொடியில் மட்டும் எனக்கு தும்மல் வந்துச்சு, பாக்கி 2துலேயும் வரல. ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாதிரி சேலஞ்செல்லாம் பண்ண சொல்லாதீங்க இனிமேல். ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப காமெடியான ஒரு சேலஞ்சு தான். ஓகேவா? கண் மூக்கு தொண்டையில் எரியுது பயங்கரமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ போட ஸ்னேசிங் சேலஞ்ச் பண்ண சொல்லி கேட்ட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். மீண்டும் நாளைக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். அதோட உங்களோட விடைபெறுவது உங்கள் நித்யா. டாடா, பை பாய்.